Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது PLDC சீலிங் ஃபேனை பத்தி தான் பார்க்க போறோம். PLDC னா என்ன? இந்த PLDC ஃபேனுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பத்தி full detail இந்த வீடியோல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போறது இந்த ஃபேனை பத்தி தான் டீடைல் பார்க்க போறோம். இது ஒரு Crompton சீலிங் ஃபேனு. எனர்ஜியான் அப்படிங்கிற மாடலு. முதல்ல இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் கலரில். இது வந்து ரிமோட் செக்ஷன். நீங்கள் ரிமோட்டில் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சென்சார் மூலிமா தான் உங்களுக்கு ஸ்பீடு வந்து வேரியேஷன் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் காயிலாக ஒரு 12 காயில் உள்ள ஒரு செட்டும், அவுட்டரில் ஒரு மேக்னெட்டோடு சேர்ந்த ஒரு ரோட்டர் இருக்குது. இதுதான் அந்த மேக்னெட் ரோட்ரு. இது வந்து உங்களுக்கு வந்து ஹை ப்ரெஷர் மேக்னெட்டு, பர்மனண்ட் மேக்னெட்டு. இதனுடைய ப்ரெஷர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஏன்னா இது வந்து எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம உள்ள சீலிங் ஃபேனில் வந்து ஸ்டார்டிங் ரன்னிங் 2 காயில் உண்டு. ஆனால் இதில் வந்து ஸ்டார்டிங்க்கு பதிலாக இந்த மேக்னெட் தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் இந்த மேக்னெட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கோர் பக்கத்தில் கொண்டு போகணுன்னு அது எவ்வளவு ப்ரெஷரில் இழுக்குது பாருங்கள். இவ்வளவு நல்ல ப்ரெஷராக இருக்கும். இந்த கோரை வந்து கவரில் ஃபிட் பண்ணிங்கன்னா கோரு கவரில் உரசிக்கிட்டு இருக்கும். இந்த மேக்னெட்டை ஃபிட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா காயில் வந்து ரொம்ப ஃப்ரீயாயிரும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. மேக்னெட்டுடைய ப்ரெஷரில் தான் நம்மளுக்கு வந்து ஃபேன் வந்து அதனுடைய வேகத்தை அதிகரிக்குது. 380 RPM ஒரு நிமிஷத்துக்கு. சரி, இது நம்ம எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 12 காயில். 12 காயில் வந்து 3 பார்ட்டாக பிரிச்சுருப்பாங்க. ஒரு பார்ட்டுக்கு வந்து 4 காயில் சேர்ந்தது ஒரு செட்டு. அதே மாதிரி 3 செட்டாக பிரிச்சுருப்பாங்க. இது வந்து டிசியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஃபேனு. மேக்னெட் ஆகணும் அப்படின்னா ஏசி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மேக்னெட் ஆகும். டிசி வந்து மேக்னெட் ஆகாது. அந்த டிசியை ஏசியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏசி பல்ஸை ஐசி மூலிமா உள்ளே க்ரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த ரிமோட் செக்ஷன். இப்போ இந்த ரிமோட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா 3 வயர் வந்து அவுட்டர் வரும், 2 இன்னும் வரும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த கவரில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு சர்க்கியூட் போர்டு. அந்த சர்க்கியூட் போர்டில் அந்த 3 வயர் சேர்ந்துருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா 3 ஐசி இருக்கும். ஒரு சின்ன சைஸ் ஐசி. இந்த ஐசி என்ன வேலை செய்யுது பார்த்தீங்கன்னா, டிசியை வந்து ஏசி பல்ஸாக மாற்றி உள்ளே வந்து க்ரியேட் பண்ணும். அதுக்கு தான் அந்த ஐசி. நார்மலாக உள்ள ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஐஆர் சென்சார் இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த சென்சார் கிடையாது. அதுக்கு பதிலாக ஆர்எஃப் சிக்னலை தான் க்ரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஐசிக்கு பக்கத்தில் பாருங்கள் ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி காப்பர் பட்டை இருக்கும் பாருங்கள். இதுதான் வந்து ஆர்எஃப் சென்சாரு. இந்த சென்சார் மூலியமாக தான் நம்ம வந்து ரூமில் நீங்கள் எந்த பகுதியிலேருந்து அமுக்கினாலும் அது வந்து அந்த ஃபேன் வந்து வேலை செய்யும். இதே இது ஐஆர் சென்சராக இருந்துச்சு அப்படின்னா நேராக ரிமோட்டை வந்து நேராக ஃபேனுக்கு நேராக வச்சா மட்டும்தான் அது வந்து ஆப்ரேட் ஆகும். ஆனால் இந்த ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரூமுக்குள்ளே எந்த பகுதியிலேருந்து அமுக்கினாலும் உங்களுக்கு வந்து அது ஃபேன் ஆப்ரேட் ஆகும். இதில் வந்து மோஸ்ட்லி ஒரு சின்ன ஃபால்ட்டு வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வோல்டேஜ் வேரியேஷன் ஆனாலோ இல்லை அதிக நேரம் ஓடினாலோ இந்த பாருங்கள் வேரிஸ்டர்னு சொல்லி இந்த டிஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது பேர் வேரிஸ்டர். இது வந்து ஷார்ட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபியூஸ் போகும். ஃபியூஸ் போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்ருங்க. ரெண்டாவது உங்களுக்கு வந்து மறுபடியும் இதை கண்டினியூ பண்ணலாம். மோஸ்ட்லி இந்த ஃபேனில் வந்து கம்ப்ளைண்ட் வராது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபேனுக்கு ஹீட் ஆகாதனால உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இல்லை. இனி அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.